இன்றைக்கி நம்ம பார்க்கறது பிஜிஎனோட 1800 வாட்ஸு கீபேட் மாடல் இண்டக்ஷன் ஸ்டவ். ரொம்ப ரொம்ப பழைய மாடல் இது. ஸோ இதில் பார்த்தோன்னா புஷ் பட்டன்லாம் நமக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகாமல் இருந்துச்சு. ரெசிஸ்டர்லாம் கரோஷன் ஆகி பார்த்தா நமக்கு கட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த ரெசிஸ்டரு அப்புறம் பார்த்தோன்னா வந்து புஷ் பட்டனு எல்லாத்தையும் நம்ம வந்து டீசால்டர் பண்ணி நியூவாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு பார்த்தா ஸ்டிக்கர் கிடைக்கல. ஸோ அதனால் நம்மளே வந்து ஆல்ட்ரேஷன் ஒரு சொல்யூஷன் ஒன்று கொடுத்துட்டு இப்போ செக் பண்ணியாச்சு. ஆன் பட்டன் கஸ்டமர் சைட்லேயே வந்து பிச்சுட்டாங்க. ஸோ நமக்கு மோடு ஃபங்க்ஷன்ஸும் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுது. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் டெம்பரேச்சரும் பார்த்தோன்னா ஒன்று நான் நினச்சி இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும். கரண்ட் மற்ற எல்லா ஆப்ஷன்ஸுக்கும் ப்ராப்பராக வேலை செய்யுது. பாசிட்டிவ் பட் நம்மளால் இன்க்ரீஸ் பண்ண முடியும். மேக்ஸிமம் ஃபுல்லோடு கொடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான். தேங்க்யூ.